ஆரம்பிக்கலாங்களா? என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நீரத்தவளை, என் நெஞ்சில் நீரைத்தவளை நான் என்னென்று சொல்வேனோ, அதை எப்படி சொல்வேனோ? பங்கு சேஞ்ச் தி சாங். கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ, வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. Wow, nice. நீங்களா யாருடா? நிறமுள்ள மலர்கள் சோலைக்கு பெருமை, நீயுள்ள ஊரில் வசிப்பது பெருமை. 100 கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே. எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணெனு வந்தது இன்று சிலையே. பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே. உந்தன் அழகுக்கில்லை ஈடு. அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? உடையால் மூடி வைத்தும் இமைகள் சாத்தி வைத்தும் அழகால் என்னை கொள்கிறாய். அருவிக்கால்கள் கொண்டு ஓடு இடையென்றாகி கடலாய் நின்றும் கொள்கிறாய். என்ன ஏண்டா இம்பிட்டு அழகா படைச்ச ஆண்டவா? லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. அவளது அழகெல்லாம் எழுதிட ஒரு பாஷை இல்லையே. அவளெல்லாம் அடைந்த பின் உயிரின் மேல் ஒரு ஆசை இல்லையே. இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா? இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு. ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே. அழகுக்கு இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே. அவள் பழகும் விதங்களை பார்க்கையிலே பல வருட பரிச்சயம் போல் இருக்கும். எதிலும் வாஞ்சைகள் தான் இருக்கும். முதலாம் பார்வையிலே மனதை ஈர்ப்பாளே. முதலாம் பார்வையிலே மனதை ஈர்ப்பாளே. ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே. அழகுக்கு இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே.
சிறு செடிகளும் நடலாம். விதவிதமாய் ஏதோ ஏதோ தனித்துவம் அவளிடம் ததும்பிடும் ததும்பிடுமே. ஒரு ஊரில் அழகே அழகே, ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே. அழகுக்கே இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே. மகரந்தம் தாங்கும் மலர் போலே தனியொரு வாசம் அவள் மேலே. புடவையின் தேர்ந்த மடிப்பில் விசிறி வாழைகள், தோள்களில் ஆடும் கூந்தல் கரிசல் காடுகள். அவள் கடந்திடும் போது தலை அனிச்சையாய் திரும்பும். அவள் கடந்திடும் போது தலை அனிச்சையாய் திரும்பும்.